ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரயில்வே துறையிலேருந்து வேலைவாய்ப்புக்கு புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் 10 பாஸ் ஆகிருந்தால் மட்டும் போதும் மினிமம். அண்ட் நீங்கள் இந்தியன் சிட்டிசன்ஷிப்பாக மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக அந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 5500க்கும் மேலே காலியிடங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் அதில் கம்யூனிட்டி வைஸ் இதில் வந்து அவங்க ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி பிரிவினருக்கு 870 பணியிடங்களும், எஸ்டி பிரிவினருக்கு 380, ஓபிசி பிரிவினருக்கு 1607 பணியிடங்களும், இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 504 பணியிடங்களும் மற்றும் அன்ரிசர்வ்டு கேட்டகரி, அதாவது யூஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, 2306 பணியிடங்களும், அதாவது எந்த கேட்டகரியா வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் 5500க்கும் மேல பணியிடங்கள் நம்ம வந்து வெயிட் பண்ணிருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி வேலைக்கு போகல, நான் ஃப்ரெஷ்ஷா இருக்கேன் அப்படின்னா கூட, நீங்க ஃப்ரெஷர்ஸா இருந்தா கூட டைரக்டா அந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா, எந்த ஒரு கம்யூனிட்டியில இருக்கிற கேர்ள்ஸுக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிரிவினர்ல இருக்கிற பாய்ஸுக்கு மட்டும் ஃபீஸ் கிடையாது. இது தவிர வேற கம்யூனிட்டியில இருக்கிற பாய்ஸுக்கு வந்து குறைந்த அளவில் ஒரு ஃபீஸ் வரும். ஃபீஸ் எல்லாமே நம்ம ஆன்லைன்ல பே பண்றது மாதிரி தான் இருக்கும். இதுல எப்படி ஆட்கள் செலக்ட் பண்றாங்க அப்படின்னா, இன்டர்வியூ கிடையாது, எக்ஸாம் கிடையாது. டைரக்டா நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா டைரக்டா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வச்சு மட்டும் தான் இதுல வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்றாங்க. ஓகே, இது எப்படி அப்ளை பண்றதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பதிவிடுற எல்லா விதமான கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தகவல்கள் உடனுக்குடன் உங்க மொபைல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்முடைய சோஷியல் மீடியா சேனல்ஸ்ல நீங்க வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. கூடவே நீங்க கூகுள் குரோம் ஓபன் செஞ்சு jobstn.in அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா நம்முடைய சைட் ஓபன் ஆகும். இதுல உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரியான வேலைகள் கேட்டகரி வைஸ் நம்ம வந்து பிரிச்சு போஸ்ட் பண்ணிருக்கோம். தேவையான வேலைகளை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் லிங்க் மூலமா நீங்க உள்ள போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஸோ இதுல டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் ஆஃப் ரிசீட் ஆஃப் அப்ளிகேஷன் எப்போ நம்ம சப்மிட் பண்ணணும், எந்த டைம் சப்மிட் பண்ணுறது வரைக்கும் தெளிவாக போட்டிருக்காங்க. எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவில் எந்தெந்த வகுப்பினருக்கு எந்தெந்த ஏஜ் கிரிட்டேரியாஸ் எல்லாமே எலிஜிபிலிட்டிஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டீங்கன்னா எந்தெந்த பிரிவுகளில் என்னென்ன வேலைகளுக்கு எவ்வளோ மக்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் போட்டிருப்பாங்க. அப்படியே இன்னும் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டீங்கன்னா இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதில் நேம் ஆஃப் த கேண்டிடேட்டில் யார் அப்ளை பண்ணுறீங்களா அவங்களோட நேம் அண்ட் ஃபாதர் நேம் மென்ஷன் பண்ணுங்க. கேட்டகரி உங்கள் கேட்டகரி, டேட் ஆஃப் பர்த் எல்லாமே பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுப்பாங்க. ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோகிராஃபை இதில் வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ இது எல்லாமே ஃபார்ம் அப்ளை பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கிட்டா போதும். ஸோ அவ்வளோதான். ஸோ தேவைப்படுவீங்க கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா டெஃபினட்டாக நீங்களும் பார்த்துக்கிட்டு உங்கள் நண்பர்கள் கூட வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.